ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி சமையல் விலாக். இன்றைக்கி நம்ம ஒரு ஹோம் ரெமெடி தான் செய்ய போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு கஷாயம் தான் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை கஷாயம். எல்லாமே இப்போ வெற்றிலையெல்லாம் மறந்துட்டாங்க. இருமல், ஆஸ்துமா, நுரையீரல் தொற்றுன்னு எதுவும் நம்மளை நெருங்காது. இந்த மழைக்காலத்துக்கு இந்த கஷாயம் போட்டு குடிங்க, ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டு தோட்டத்திலே வெத்தலை ஒரு 4-5 பறிச்சாச்சு. மேலே காம்பியை கீழே கிள்ளிடுங்க. இப்போ இதை சின்ன சின்னதாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணதை அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, லவங்கம் ஒரு 4-5, சீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், கொஞ்சம் சுக்குப்பொடி. நான் சீரகத்தூள் கூடவே சுக்குப்பொடி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். பாதி தண்ணி வட்டுற அளவு கொதிக்க விடுங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா 1 டம்ளர் அளவுக்கு ஆகணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. பாருங்கள், மேலே எந்த அளவுக்கு வச்சு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஒரு டம்ளரில் வடிகட்டிக்கலாம். இந்த மழைக்காலத்தில் எங்களுக்கு இருமல், சளி எதுவுமே இருக்காது. நெஞ்சு சளியெல்லாம் உள்ளே இருக்கிற சளியெல்லாம் அறுத்துக்குன்னு வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு மகத்தான ஒரு கஷாயம்னு சொல்லலாம். அப்போல்லாம் 2 வெற்றிலை சாப்பிட்டோன்னே போடுவாங்க. இப்போ அந்த பழக்கம்லாம் விட்டதுனால இப்போ நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியே குறைஞ்சிருச்சு. நீங்கள் வீட்டில் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.